Good evening. 6W. What I'm about to do next will be a controlled explosion to show you the effect of firework. Please do not do this alone. அன்பே உள்ளம் எங்கு முந்தன் வாசம் இங்கு வீசுதே காதல் என் வாழ்வில் சாபமா கண்ணே உன்னை நானும் தட்டிச் செல்ல வழி இல்லையா நெஞ்சில் துளி ஈரம் இல்லையா ஏன் நெஞ்சை இங்கு கொத்தி பறித்தாய் காதல் அதில் கொள்ளை எறிந்தாய் வாழ்வை மாயம் பாட விட்டு போனாய் ஓ உன்னை எங்கி தூக்கம் இழந்தேன் நாட்கள் செல்ல என்னை மறந்தேன் உன் வரவை காத்து இங்கு நின்றேன் ஏமாந்தே நீ என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பெண்ணும் நீயே சுக்கு நுர சிதற வைத்து சென்றாயே காதல் என்ன மாய ஜாலமா ஏ